ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சிம்பிள் பேரட் ஃபிஷ்க்கு ஒரு டேங்க் செட்டப் எப்படி அமைக்கிறது அப்படின்னா, இந்த டேங்க்கோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 2 ஃபீட் லென்த்து, 1 ஃபீட் வித்து அண்ட் 1.5 ஃபீட் ஹைட்டு. அண்ட் இதில் ஒரு டாப் லிட் யூஸ் பண்ணியிருக்கோம். அண்ட் சிம்பிளாக ஒரு இன்டர்னல் ஃபில்டர் அண்ட் பேரட் ஃபிஷ்ஷோட வார்முக்காக கொஞ்சம் ஹீட்டர் யூஸ் பண்ணியிருக்கோம், ஒரே ஒரு ஹீட்டர். அண்டு பார்த்தீங்க அப்படின்னா ஹைடிங் ஸ்பாட் ஒன்று போட்டை இது பண்ணியிருக்கோம். அதுக்குள்ளார போய் வெளியில் வர மாதிரி ஒளிஞ்சிக்கிற மாதிரி ஒரு இது செட்டப் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிம்பிளான ஒரு சில பிளான்ட்ஸு, அப்புறம் கிராவல்ஸ், பிளாக் ஸ்டோன் போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நல்ல அந்த பேரட் ஃபிஷ்ஷோட ஆரஞ்சு கலருக்கு இது சூப்பராக எடுத்து கொடுக்கும். பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா பிளாக் ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கோம். ஸோ இந்த செட்டப்பை யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி 2 சிம்பிள் பாட் யூஸ் பண்ணியிருக்கோம். இதனோட டோட்டல் காஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3,000 to 4,000 இன்க்ளூடிங் ஃபிஷ்ஷோட. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட்னா கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ்.